கறி சோறு கேரளா ஸ்டைலில் வந்து பீஃப் கறி சோறு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, இது நான் பீஃப் வந்து நான் ஆல்ரெடி வேக வச்சுருக்கேன். அது எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனியன் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ரொம்ப பொடியாக நறுக்கிக்கணும். அப்புறமா வந்து 4 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன், தயிர், அப்புறம் குக்கிங் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில், அப்புறமா பாஸ்மதி ரைஸ், நம்ம வந்து கேஷ்யூ நட்டு, அப்புறம் முந்திரி பழம், வேறு மல்லி இலை, இதெல்லாம் அப்புறம் நம்ம பொடி வகைகள் இதெல்லாம் எடுத்து வச்சுருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி சட்டியை வந்து நம்ம காய வச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ எண்ணெய் வந்து காய்ச்ச உடனே என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, கேஷ்யூ நட்டு போட்டு நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கணும். கேஷ்யூ நட்டு வந்து கொஞ்சம் கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வரும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து கிஸ்மிஸ் பழத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ இது கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம கிஸ்மிஸ் பழம் வந்து ஆட் பண்ணிடலாம். கிஸ்மிஸ் பழம் அப்புறமா நம்ம கேஷ்யூ நட் ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆன அப்புறமாட்டு நம்ம பச்சை மிளகா இருக்கும் பார்த்திங்களா, அந்த 4 பச்சை மிளகாவையும் போட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் நம்ம 1 by 1 போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், அது எல்லா ஆனியனையும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு சலாடுக்கு வேணும் அப்படின்னா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ பேலன்ஸ் எல்லா ஆனியனையும் போட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணணும். இதுக்கப்புறமா வந்து இது நல்லா மிக்ஸ் ஆகும்போது பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சமாக நீங்கள் சால்ட்டு வந்து சேர்த்துக்கணும். சால்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் வந்து ஒன்லி 1/4 ஸ்பூன் மட்டும்தான் வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ 1/4 ஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம பீஃப்லேயே நம்ம கொஞ்சம் சால்ட்டு போட்டு நம்ம வேக வச்சுருப்போம். ஸோ அதனால் வந்து ரொம்ப சால்ட்டு வேண்டாம். ஸோ 1/4 ஸ்பூன் சால்ட்டு இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மல்லி இலை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, பொடியாட்டு, அதில் வந்து கொஞ்சம் மல்லி இலையும் வந்து இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். நம்ம அந்த மல்லி இலை வந்து அதனோட அந்த பச்சை மணம் வந்து போகிறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா பீஃப் வந்து நான் ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பீஃப் பிரியாணி பண்ண ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். பீஃப் வந்து எப்படி வேக வைக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். கரம் மசாலா, மல்லிப்பொடி, அப்புறம் மிளகு பொடி, உப்பு அதெல்லாம் போட்டு தான் வந்து நம்ம பீஃப் வந்து வேக வச்சு அந்த தண்ணியோடு சேர்த்து வைக்கணும். ஸோ இப்போ நம்ம இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துடலாம். அப்புறம் மிளகு பொடி, சில்லி பவுடர் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். அப்புறம் மல்லிப்பொடி வந்து 4 டீஸ்பூன் வந்து சேர்க்குறேன். நம்ம க்ரஷ் பண்ண பெப்பர், ரா பெப்பரை வந்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுக்கணும். அந்த பெப்பர் வந்து ஒரு 1/2 ஸ்பூன். அப்புறமா வந்து மீட் மசாலா வந்து ஒரு 3 டீஸ்பூன். இது எல்லாமே வந்து டீஸ்பூன். மஞ்சள் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். ஸோ இது சேர்த்து நம்ம இதை வந்து நம்ம நல்ல ட்ரை ஆகி வரைக்கும் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த மசாலா எல்லாம் பொடியோட மனம் வந்து போகிறது வரைக்கும். இப்போ மசாலா வந்து நம்ம நல்லா பெரட்டி வச்சக்கப்புறமாட்டு இதே மாதிரி நல்லா நம்ம வதக்கி வச்சப்புறமாட்டு நம்ம வந்து 2 ஸ்பூன் தயிர் வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். தயிர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண அப்புறமாட்டு நம்ம வேக வச்சுருக்க பீஃப் இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம ஊற்றிடலாம். தண்ணி எடுக்க வேண்டாம், ஏன்னா அதான் நல்ல ஒரு டேஸ்ட் வரும். ஸோ அந்த பீஃபையும் தண்ணியையும் நம்ம அப்படியே அதில் ஊற்றி நம்ம வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து நம்ம சேர்க்க வேண்டாம். ஓகேங்களா?
இந்த மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரைஸ் போடும்போது நம்ம தனியாக வந்து நம்ம சேர்க்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம பீஃப் நல்லா வேக வைக்கணும். அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி போகிற அளவுக்கு, அதாவது நல்லா தண்ணி வற்றி வர்றது வரைக்கும் நம்ம அந்த பீஃப் வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு வேக வைக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், இதே மாதிரி நல்லா அந்த தண்ணி வந்து அந்த வற்றி நல்ல ஒரு திக் கிரேவியாக வரும். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த எக்ஸாக்ட் டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா ட்ரையாக நல்ல ஒரு திக் கிரேவியாக வர்றது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ரெடி பண்ணி வச்சுட்டு, இதுக்கப்புறமா வந்து நம்ம ரைஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ ரைஸ் வந்து நான் வந்து ஒரு கப்பு ரைஸ் வந்து எடுத்துருக்கிறேன், பாஸ்மதி ரைஸ், ஓகேங்களா. ஸோ அது வந்து நீங்கள் ஒரு 1/2 hour அல்லது 1 மணி நேரம் நீங்கள் வந்து ஊற வச்சுக்கணும். அப்படி ஊற வச்சு தான் பண்ணணும். ஸோ நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன் நான். இப்போ அந்த ரைஸை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். நம்ம ரைஸை வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த கிரேவி அப்புறம் இந்த பீஃப் அது எல்லாமே வந்து ரைஸோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நம்ம வேக வைக்கணும். ஸோ இப்போ நான் வந்து எடுத்திருக்க ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து 1 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். 1 கிளாஸ் பாஸ்மதி ரைஸுக்கு வந்து 1.5 கிளாஸ் தண்ணி. ரொம்ப தண்ணி ஜாஸ்தியாக வச்சிங்க அப்படின்னா வந்து ரைஸ் குழஞ்சிரும். ஸோ கொஞ்சமாக வந்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு மனமும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அளவான தண்ணி மட்டும்தான் வைக்கணும், ஜாஸ்தியாக வைக்கக்கூடாது. தண்ணி ஜாஸ்தியான குழஞ்சும் போகும், அப்புறம் தண்ணி மேலே நின்னாலும் வந்து டேஸ்ட் வராது. ஸோ 1 கிளாஸ் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிளாஸ் தண்ணி, 1 விசில் அல்லது 2 விசில் அடித்தா போதும். அப்போ வந்து கரெக்டாக ரைஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்று சேராமல் நல்லா கறி சோறு நல்லா டேஸ்ட்டாக குழையாமல் வரும். ஸோ இப்போ நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணி நம்ம குக்கர் வந்து நம்ம வேக வச்சிடலாம். எல்லாம் ஆட் பண்ணி மூடி வச்சாச்சு. கரெக்டாக 2 விசில் வந்த உடனே குக்கர் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டீம் போன உடனே நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி நம்ம எடுத்துடணும், ஓகேங்களா. விசில் வந்து நம்ம அந்த ப்ரெஷர் எல்லாம் வந்து போனதுக்கப்புறமாட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக இதுதான் வந்து கறி சோறு அப்படின்னு. இதுக்கு நம்ம சலாடு ப்ளஸ் நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் சைட் டிஷ் மாதிரி வச்சுக்கலாம், சிக்கனோ பீஃபோ. நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ இதோட என்னோடய வீடியோ முடியுது. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கும் வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் எல்லோரையும் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.